ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதுலீப் சமையல். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது பேரட் ஃபிஷ்ஷை வச்சு ஃபிஷ் ஃபிங்கர் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து 1/2 கிலோ அளவு நான் பேரட் ஃபிஷ்ஷை இந்த மாதிரி போன்லெஸ்ஸாக வந்து ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுக்கு அடுத்தது ஒரு 5 இல்லைன்னா 6 ஸ்பூன் அளவு மைதா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் பெப்பர் தூள். அடுத்தது சின்ன வெங்காயம் 5, பூண்டு வந்து ஒரு 10. பூண்டை வந்து நான் அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன் நான். சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணிக்கணும், பெரிய வெங்காயம் கிடையாது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour வந்து நல்லா ஊறட்டும். கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ அடுத்து வந்து நான் அந்த ஸ்பைசஸ் பவுடர், மைதா, கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் வந்து தனியாக ட்ரையாக வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா எவ்வளோ கலக்க முடியுமோ அவ்வளோ கலந்துக்கணும், இல்லைனா உப்பு வந்து அங்கங்கே நிற்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஷ் ஃபிங்கராக எடுத்து இந்த மாவில் வந்து நல்லா டிப் பண்ணிக்கணும். நல்லா வந்து டேப் பண்ணி வைங்க. நல்லா ஃபுல்லாக கோட் ஆகணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கோட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா தட்டி விட்ருங்க. அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும். தனியாக ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மீன் வந்து சீக்கிரம் குக் ஆகிரும். ஸோ அதனால் வந்து ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் கருகிறோம் அப்புறம். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து பொரிச்சுக்கலாம். இப்போ தான் நல்லா ஹீட் ஆகிடுச்சு ஆயில். இப்போ வந்து நம்ம ஒரு ஃபிஷ் ஃபிங்கராக வந்து எடுத்து நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். அது நல்லா திருப்பி விட்டுக்குங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான ஃபிஷ் ஃபிங்கர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடை வீடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய்.